டொயோட்டோட லெக்ஸஸில் LFA சூப்பர் ஸ்போர்ட்ஸ் கார் இருக்குது. ஃபர்ஸ்ட் டெபியூட் பார்த்தீங்கன்னா 2011 லான்ச் பண்ணாங்க. 4.8 லிட்டர் நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் V10 இன்ஜின். இதோட காம்படிட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லாம்பர்கினி, ஃபெராரி, போர்ஷா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட காம்படிட்டர்ஸ். பட் இந்த காரோட கம்பேர் பண்ணும்போது இந்த கார் ரொம்ப யூனிக்கான கார். எதனாலனா எக்ஸாஸ்ட் நோட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் கேட்குறக்கு. ஏன்னா அதை டியூன் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா யமகாவோட சவுண்ட் சிஸ்டம்ஸ். அவங்க இந்த கீபோர்ட் கிட்டார்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க இல்லையா, அந்த யமகா சவுண்ட் சிஸ்டம் இன்ஜினியர்ஸ் தான் இதோட எக்ஸாஸ்ட் சிஸ்டம் வந்துட்டு அந்த அக்வஸ்டிக்கை வந்துட்டு டியூன் பண்ணது. ஸோ இதோட சவுண்டு பார்த்திங்கன்னா கேட்குறக்கே ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அண்ட் மற்ற காரோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப யூனிக்காக இருக்கும். One of the best sounding car ever made in the history of automobile அப்படின்னு சொல்லுவேன். Thank you.